கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, வாலிபர்களே, சிறு பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம அதிகால ஸ்தோத்திர ஜெபம்னா என்ன, அதை ஏன் செய்யணும்னு கத்துக்க போறோம். இன்னைக்கு இருக்க கிறிஸ்தவ உலகத்துல அதிகால ஜெபம்னா என்னன்னு தெரியாமையே இருக்காங்க. எனக்கு அன்பானவர்களே, அதிகாலையில ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கிறதுனால சரீர பிரகாரமான, ஆவிக்குரிய பிரகாரமான, உலக பிரகாரமான நிறைய ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் நமக்கு தருவாருங்க. விசேஷமா தீராத பிரச்சனை, பிசாசு போராட்டம், சோதனை, இதையெல்லாம் ஜெயிக்கணும்னா அதிகாலை ஸ்தோத்திர ஜெபம் பண்ணாதாங்க ஜெயிக்க முடியும். அடுத்ததா ஏன் நம்ம அதிகாலையில ஜெபிக்கணும்னு பார்க்கலாமா? காரணம் ஒன்று, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையில எழுந்து ஜெபிக்கிறவரா இருந்தாருன்னு மார்க்கு 1:35 வாசிக்கிறோங்க. காரணம் 2, அதிகாலையில ஜெபிக்கிறதும் ஸ்தோத்திரம் பண்றதும் நம்ம உன்னதமான தேவனுக்கு உன்னதமான ஆராதனையா காணப்படுதுங்க. தாவீது இத சங்கீதம் 63:1 சொல்லியிருக்காருங்க. காரணம் 3, வேதாகமத்துல இருக்கிற மிகப்பெரிய மனிதர்கள் அதிகாலையில ஜெபிச்சதா பார்க்கிறோம். உதாரணமா தானியேல், யோபு, ஆபிரகாம், யோசுவா, மோசே, யாக்கோபு, மகதலோனா மரியாள், இவங்க எல்லாரும் அதிகாலையில ஜெபிச்சதா பார்க்குறோங்க. காரணம் 4, அதிகாலையில ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் உடனடியா பதில் தருவாருங்க. இது நீதிமொழிகள் 8:17 பார்க்குறோங்க. காரணம் 5, இந்த அதிகால ஜெபம் ஒவ்வொரு தனி நபரையும் ஒரு தேறின கிறிஸ்தவனா மாத்தும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் வேத வசனங்களை பிடித்து கொண்டு நல்லா ஜெபிச்சு விடுதலையை பெற்றுக்கொண்டு சந்தோஷமான சமாதானமான வாழ்க்கைய வாழக்கூடிய கிறிஸ்தவங்களா இருப்பாங்கங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதிகால ஜெபம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னிலிருந்து எல்லாரும் அதிகாலையில எழுந்து ஜெபிப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோல அதிகால ஸ்தோத்திரம் ஜெபம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்காக செஞ்சு காட்ட போறோம். அந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.